விரையும் கதிரால் விடியும் பொழுதும் கரையும் வினைகள் கங்கை பிரபாகம் பிறையும் மிளிரும் பெம்மான் பேரழகும் நிறையும் அன்பில் உறையும் பெருமானே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம் அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம் பாதார விந்தங்கள் பார்த்திடத் தீரும் பல கோடி யுகங்கள் தொடரும் பாவங்கள். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். இனி சிவானந்த லஹரியின் 56வது ஸ்லோகத்தை காண்போம். நித்யாய த்ரிகுணாத்மனே புரஜிதே காத்யாயனி ஸ்ரேயசே சத்யாயாதி குடும்பினே முனிமன பிரத்யக்ஷ சின்மூர்த்தயே மாயா சிருஷ்ட ஜகத்ரயாய சகலாம் நாயந்த சஞ்சாரினே சாயந்தாண்டவ சம்பிரமாய ஜடினே சேயம் நதி சம்பவே. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். நிலைத்த நித்திய ரூபமாய் முப்புறமெரித்த முழுக்கணலாய் சத்திய முக்தி பேரறிவாய் ஞான கருவாய் ஞானிகள் மனமாய் வேத உட்பொருளாய் வேதமாய் மாயையாய் மூவுலகும் படைப்பவராய் பொன்மாலை நேரத்து பொன் சடை விரிதாடும் ஆடலரசே அம்பலனே முடிக்க தாண்டவம் கொள்ளும் மூலனே மும்மூர்த்தியே நடித்து நான் வாழ நயந்து நான் பணிந்தேன் நலமுறவே நலமுறவே. இப்பாடலின் விளக்கமானது நித்திய பரம்பொருளாயும் முக்குண வடிவம் கொண்டவராயும் முப்புறத்தை வென்றவராயும் பார்வதியினது பெரும் பேரானவராகவும் சத்தியத்தை காப்பவராயும் முனிவர்கள் உள்ளத்தே விளங்கும் ஞான மூர்த்தியும் மாயையை கொண்டு உலகத்தையும் தோன்றச் செய்பவராயும் வேதங்களின் உட்கருத்தென விளங்கிக் கொண்டிருப்பவராகவும் மாலை நேரத்தை விரித்த சடையுடன் தாண்டவத்தை மேற்கொள்பவராகவும் உள்ள மும்மூர்த்தியாக உள்ள முக்கண்ணனை முழு முதலை நடிப்பில்லா மனம் கொண்டு நாடினேன் நான் நல்லதாக மாறவே. ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லையில்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரெழிலும் கூடி அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் சௌந்தர்ய லஹரி என்னும் அற்புத அருள் காவியமாய் 100 சமஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு திகட்டுமோ தின்பண்டம்? உலகன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனி பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் கொடுக்க வல்ல மதுர கவி வரிகளாகும்.
அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு உலகம் போற்றும் சௌந்தரிய லகரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உய்த்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். அனைத்து நல்வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். तवा पर्णे कर्णे चपनयन पैशून्य सखिता निलीयन्ते तोये नियतमणिमेषा सफरिका इयञ्च श्रीर्बद्ध सदस्फुटकवाटं कुवलयं जहादि प्रत्यूषे निशिज विकटय्य प्रविशतिहि. மேற்சொன்ன 56வது ஸ்லோகம் தமிழ் கவிதை வரிகளில். மயங்கி குளத்துள் மூழ்கும் கயல் மீன்கள் கண்ணழகு கொள் கண்ணிமையாளே கற்கண்டே மேதகு மேனி எழில் கொண்ட மென்மையே ஊனதூலரா காக்கும் உத்தமியே உமையவளே காண வேட்கி குமுதமும் குவிந்து காலை மலர காக்க வைக்கும் கமலவல்லியே கயற்கண்ணியே. எல்லையில்லா எழில் கொண்டவளே, காதுவரை நீண்ட உன் விழிகள் அசைவை கண்டு கயல் மீன்கள் குளத்துக்குள் பதுங்கி மூழ்கி விடுகின்றன. உனது எழில் வதனத்தினை கண்டு இரவு முடியும் வரை குமுத மலர்கள் குவிந்து கிடந்து பின் காலையில் தான் மெதுவாக இதழ்களை திறக்கின்றன. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.